புதினா சட்னி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பரா இருக்கும். கடாய் ஒண்ணு வச்சுக்கோங்க. கொஞ்சமா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு 1/4 டீஸ்பூன். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதிலேயே பார்த்தீங்கன்னா, ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, 2 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா அதிலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா, 1/4 மூடி கம்மியா நான் பல்லு பல்லா ஆட் பண்றனால இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க துருவி ஆட் பண்ணீங்கன்னா, ஃபைனலா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டு, அதே கடாயில ஒரே ஒரு பெரிய வெங்காயம் 1, 2ஆ கட் பண்ணி வதக்கி விடுங்க. நான் புதினா சட்னிக்கு தக்காளி எச்சா போட்டா சூப்பரா இருக்கும். அதனால 3 தக்காளி போட்டிருக்கேன். மீடியமான சைஸு. அதையும் நல்லா 1, 2ஆ கட் பண்ணி வதக்கி விடுங்க. கொஞ்சமா சால்ட் ஆட் பண்ணீங்கன்னா சீக்கிரமா வதங்கிரும். அப்புறம் புதினா தழையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. மிக்ஸியில பார்த்தீங்கன்னா, பருப்பு, தேங்காய் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, புதினா தழைய போட்டு அரைச்சீங்கன்னா, சூப்பரா மிக்ஸ் ஆயி வந்துரும். நம்ம ஆல்ரெடி சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா சால்ட் ஆட் பண்ணுங்க. ஃபைனலா ஒரு தாளிப்பு குடுத்தீங்கன்னா, சூப்பரான புதினா சட்னி ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹேவ் எ நைஸ் டே. பை பாய்.